Hi friends, welcome to Nilex channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது நம்ம வயல்வெளியெல்லாம் பார்க்க போகிறோம். செடி கொடி கிணறு பாருங்கள், சுற்றி நம்மளது தான். பாருங்கள், ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. இயற்கை காட்சியை ரசிங்க. 3 தென்னை மரம், அதுதான் மலை, சஞ்சங்கி மலை. அப்படியே போகலாம். பாருங்க, அழகாக டான்ஸ் ஆடுது இலைங்களாம். எல்லா குருவி எல்லா பறவைகளும் அதோட வீட்டுக்கு போகுதுங்க. பாருங்க, வயலில் வேர்க்கடலை போட்டிருக்காங்க. வாவ், பாருங்க, அழகான இயற்கை காட்சி. எப்படி போனோம்? இதுதான் நம்ம அழகான அன்னமங்கலம் ஊர். பாருங்க, நானும் எங்கள் தம்பியும் சேர்ந்து இந்த வீடியோவை கவர் பண்ணுறோம். தர்மதுரை இங்கே பாரு, வாங்க. அப்புறம் கரும்பு பாருங்க, இப்போ தான் வளருது. அழகான மாதுளை செடி இப்போ தான் காய் வைக்குது. அடுத்து கனகாமரம் பாருங்க, அழகாக இருக்கு. இது எலுமிச்சை மரம். வாழை மரம் பாருங்க, வயல்லாம். அதுதான் எங்கள் சித்தப்பா வீடு. பாரு, அங்கே பாருங்க, எங்கள் தம்பியும் எங்கள் அக்கா பையனும் வந்துட்டுருக்காங்க. எங்கள் அக்கா பையன் பேர் பிரசாத். பாருங்க, வாழை மரம் செடி கொடியெல்லாம் சல சல சலன்னு சத்தம் போடுது. பாருங்க, சரிடா. சரி, இதோ நடுவில் இங்கே வரையும் போயிட்டு எது வரையும் நம்ம போனோம்? இதான். இதா? ஓகே, இது ஆண்டதான். சரி பாருங்க, நிலா வந்துடுச்சு. இல்லை தெரியும். நல்ல கதிர், நெற்கதிர் பாருங்க. இன்னும் ஒரு 2 மாதம் போனால் அறுவடை பண்ணிடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பச்சை பசேல்னு வயல். எங்கள் சித்தி களை பறிச்சிட்ருக்காங்க வயலில். இந்த கதிர்க்கு நடுவில் புல், தேவையில்லாத புல் செடி எதனா இருந்தால் அதெல்லாம் எடுத்துருவாங்க. அதுதான் களை பறிக்கிறது.
பச்சை பசேலுன்னு வயலும் உண்டு. ஓ ஓ பாருங்க, நம்ம தம்பி வயலை பற்றி ஒரு பாட்டு பாடினா, அருமையான பாடல். பாருங்க, முருங்கை மரம் இப்போதான் புதுசாக முளைக்குது, இலைலாம் துளிர்க்குது. மாங்காய் மரம், சின்ன மரம், குட்டி கண்ணு. பாருங்க, தென்னை மரத்தில் தேங்காய். எல்லாரும் தென்னை மரத்தில் வவ்வாலு தான் கேள்விப்பட்டிருக்கீங்க. இங்கே பாருங்க, தென்னை மரத்தில் தேங்காய். இதுதான் மாதுளை மரம். பாருங்க, இப்போதான் காய் வச்சிருக்கு. ஃபஸ்ட்டு வைக்கிற காய் பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்க, சன் செட் ஆகுது. அவரைக்காய், அவரை செடி போட்டிருக்காங்க. பாருங்க, பூ வச்சிருக்கு இப்போதான். சைடில் பாருங்க, பீன்ஸ் பாருங்க, அவரைக்காய் பீன்ஸ் ரெண்டுமே. இங்கே பாருங்க, எந்த ஒரு மருந்தும் போடாமல் இயற்கையான அவரைக்காய். பாருங்க, நெற்கதிருக்கெலாம் வயல்லேருந்து வயலில் வாய்க்கால். பாருங்கள், இதுதான் வாய்க்கால். தண்ணி போகிறது. வாய்க்கால்னா தண்ணி போகிறது. இது பேர் சாலகம் அப்படின்னு சொல்லுவாங்க ஊர்லலாம். நம்மளுக்கு வாய்க்கால் தான். இது தொட்டி, தண்ணி இறைச்சிக்கலாம். இது வழியாக தான் வயலுக்கெல்லாம் நீர் பாய்ச்சுவாங்க. இப்படி போய் அந்த வாய்க்கால் வழியாக போய் அப்படியே இந்த கதிர்க்கெலாம் போய் சேர்ந்துடும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கிணறு. நம்ம கொல்லையில் இருக்க கிணறு. நல்லா தண்ணீர் பச்சை பசேல்னு இருக்குது. அப்படியே தண்ணி அப்படியே இனிப்பாக சூப்பராக இருக்கும். அவ்வளோ டேஸ்ட். பாருங்கள், தம்பி நம்மளுக்காக மியூசிக் போடுறானா. பாருங்கள், பாருங்கள், தம்பி நம்மளுக்காக மியூசிக்லாம் போடுறான். நல்லா அண்ணன் கூட வச்சு ட்ரம்ஸ்லாம் வாசிக்கிறான். அப்படியே நடுவில் நம்ம சித்தி ஜாயிண்ட் ஆகிட்டாங்க. நல்லா களை பறிச்சுட்டு நல்லா கை கால்லாம் அலம்புறாங்க. வாங்க. பாருங்கள், கிணத்து ஓரத்தில் குட்டி குட்டி செடி நல்லா அழகாக இருக்குது. பாருங்கள், பூ. அதுதான் கிணறு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம வயல். இதுதான் நம்ம அன்னமங்கலம் ஊர். பார்த்தீங்களா?
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.